வணக்கம் இசை விரும்பிகளே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்வீட்டோன் பிராண்டில் வந்திருக்கக்கூடிய 4 இன்ச் சைஸ் கொண்ட 4 ohms இம்பிடன்ஸோடு இருக்கக்கூடிய 100 வாட் சப்போர்ட் கொண்ட ஒரு பேப்பர் கோன் டைப் மேக்னெட்டிக் டியூட்டனுடைய அன்பாக்சிங் மற்றும் அதனுடைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் கூட ஒரு சின்ன ஆடியோ சாம்பிள் டெஸ்ட் பார்க்க போகிறோம். இதனுடைய கம்ப்ளீட்டான ஒரு லென்த்தான தமிழ் மூவி சாங் ப்ளே செய்யப்பட்ட ஆடியோ டெஸ்ட் வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜில் ஒரு செப்பரேட் வீடியோவாக நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். அதை கண்டிப்பாக போய் பாருங்கள். அந்த வீடியோக்கான லிங்க்கை இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்போ உங்களுக்கு இதனுடைய ஆடியோ ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறது புரியும். கேட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் தேவைப்பட்டால் நம்மளுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் ப்ராடக்ட் கேட்டலாக் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் வழியாக கிளிக் பண்ணி போய்ட்டு உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அந்த குவான்டிட்டி ஆட் பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் வித் பின்கோடோடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் வித் ஷிப்பிங் சார்ஜஸோட எவ்வளோ அப்படிங்கிறத நான் மெசேஜ் பண்ணிடுவேன். பேமெண்ட்டுக்கான பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதன் வழியாக பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பேமெண்ட் ரிசிப்ட் நமக்கு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பொருள் சேஃபாக கொரியர் சர்வீஸ், பார்சல் சர்வீஸ், ஸ்பீட் போஸ்ட் மூலிமா ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் அனுப்பிச்சி வைக்கப்படும். இந்த பிராண்டினுடைய எல்லா வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸும் நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் வெரைட்டி ஆஃப் ஸ்பீக்கர், அதாவது 4 இன்ச் ஃபுல் ரேஞ்சிலேருந்து 6 இன்ச்சு 8 இன்ச் ஃபுல் ரேஞ்ச் வரைக்கும், ஊஃபரில் 8 இன்ச்சு 6 இன்ச்சு, அதே போல் சப்வூஃபரில் 8 இன்ச்சு 10 இன்ச்சு 12 இன்ச்சு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கூடிய விரைவில் இந்த பிராண்டினுடைய கிராஸ் ஓவர் போர்டும் நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு வந்துடும். வாட்ஸ்அப் கேட்டலாகில் என்னென்ன ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு லிங்க்கு ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கணும் அந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதன் வழியாக கிளிக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்படுற ப்ராடக்டை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த பிராண்டினுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நல்லா தரமாக தெளிவான ஆடியோ ரிசல்ட்டோடு இருக்குது. இந்த பிராண்ட் ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 இன்ச் 100 வாட் சப்போர்ட் கொண்ட மேக்னெட்டிக் டியூட்டனுடைய பாக்ஸ் பேக்கிங். ஸோ பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய எம்ஆர்பி 275 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. இதை விட இந்த எம்ஆர்பியை விட ஒரு பெட்டர் ப்ரைஸில் நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு இந்த ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேக்னெட்டிக் டியூட்டரை நம்மளுடைய ஸ்டீரியோ ஆடியோ சிஸ்டம் அல்லது 5.1, 4.1, 2.1 ஆடியோ சிஸ்டமில் லெஃப்ட் ரைட் சேனலில் ஒரு ஊஃபர் கூட சேர்த்தோ அல்லது ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் கூட சேர்த்தோ யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ஆடியோ ரிசல்ட் இருக்கும். ஸோ இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதே பிராண்டில் 3 இன்ச் டியூட்டர், அதற்கடுத்து 4 இன்ச் சைஸில் 60 வாட் ஆர்எம்எஸ் கொண்ட டியூட்டர் இதனுடைய வீடியோக்கள் பார்த்துருந்தோம். ஸோ அந்த வீடியோனுடைய லிங்க் எல்லாமே இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் மீண்டும் ஒரு தடவை பாருங்கள். ஸோ இது வந்து 3 இன்ச் 40 வாட்டு, ரைட் சைடில் இருக்கக்கூடியது 4 இன்ச் 60 வாட்டு. ஸோ இதற்கு அடுத்து 4 இன்ச் சைஸில் 100 வாட் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ சேஃபான பாக்ஸ் பேக்கிங்கில் தான் ப்ராடக்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணி ஒரு நீட்டான சேஃபான பேக்கிங்கில் தான் கொடுத்துருக்குறாங்க. வழக்கம் போல் பிளாஸ்டிக் பேக் சீல்டு பேக்கிங்கில் தான் இருக்குது. பேக்கிங்கை ஓப்பன் பண்ணி உள்ள ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மேக்னெட்டுக்கு ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மல் 4 இன்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய 60 வாட்டுக்கும் இந்த 4 இன்ச் 100 வாட்டுக்கும் மேக்னெட் பெருசாக இருக்குது. ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷ்னல் என்க்ளோஸ் கவர் கொடுத்துருக்காங்க. அதனால் மேக்னெட்டினுடைய டயா திக்னஸ் எக்ஸாக்டாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியாது. இருந்தாலும் உள்ள சைடில் இங்கே மேக்னெட் தெரியுது. அந்த திக்னஸை வச்சு நான் பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், ஃப்ரண்ட் செக்ஷன் வந்து ரெண்டுமே சேமாக தான் இருக்குது, 60 வாட்டும் 100 வாட்டும். ஸோ பேக் சைடு மேக்னெட்டு மற்றும் அதனுடைய ஏரியாஸ். ஸோ மேக்னெட் வாய்ஸ் காயில் அதெல்லாம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா நல்லாவே பெருசாக வித்தியாசம் தெரியுது. ஸோ இது வந்து 3 இன்ச். ஸோ இப்போ பாருங்கள், 3 இன்ச் 4 இன்ச் 60 வாட், 4 இன்ச் 100 வாட். ஸோ மூணுக்குமே டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ இதனுடைய மேக்னெட் டயா இந்த ரிங்குக்குள்ளே இருக்கிற டயா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 50 mm ஆல்ரெடி இருந்த இந்த மேக்னெட் 52 mm இருக்குது.
இது 50 mm இருக்குமா, கொஞ்சம் பெருசாக 50 mmங்கிற மாதிரி தெரியுது. அதாவது இந்த இன்னர் டயாவை சொல்கிறேன், ஒரு வேளை கொஞ்சம் இன்னும் பெருசாக இருக்கலாம். சேம் 52 mm டயாவில் திக்னஸ் ஒரு வேளை ஜாஸ்தியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா திக்னஸ் பாருங்கள், நல்ல வித்தியாசம் இருக்குது ரெண்டுக்குமே. திக்னஸ் அதிகமாக இருக்கும். அவுட்டர் கவர் ஒரு 25 mm திக்னஸ் தெரியுது, ஆனால் அதை வச்சு நம்ம சொல்ல முடியாது. கவரும் மோல்டடாக இருக்குது, எடுத்தோன்னா டேமேஜ் ஆகிடும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லா இருக்குது. பொலாரிட்டி அதாவது 100 வாட் PMPO கொடுத்துருக்காங்க. அப்போ RMS கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ பொலாரிட்டி ரைட் சைடு பாசிட்டிவ், லெஃப்ட் சைடு நெகட்டிவ். நல்ல ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ ஒரு சின்ன ஆடியோ சாம்பிள் ப்ளே பண்ணுவோம். லென்த்தான கம்ப்ளீட்டான ஆடியோ சாங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜில் நான் செப்பரேட்டாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து லெஃப்ட் சைடு பாசிட்டிவ். ஸோ அதாவது பொலாரிட்டி எப்போவுமே கரெக்டாக கனெக்ட் பண்ணுங்கள். அது ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி, டியூட்டராக இருந்தாலும் சரி, வூஃபராக இருந்தாலும் அந்த ப்ராப்பராக கனெக்ட் பண்ணணும். ஸோ இப்போ சாம்பிள் ப்ளே பண்ணுறேன், பாஸ் பண்ணி. நல்லா இருக்குது ஃபினிஷிங். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட் கேப் வந்து மிரர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க, சில்வர் பிளேட்டில். பேப்பர் கோன் ஃப்ரேம் நல்லா ஹெவியாக இருக்குது. ஸோ ஒரு டவர் பாக்ஸில் போட்டு ஒரு 8 inch வூஃபரு, ஒரு ட்வீட்டரு தேவைப்பட்டால் ஒரு ஃபுல் ரேஞ்ச் ஆட் பண்ணியோ அல்லது ஒரு மிட் ரேஞ்ச் ஆட் பண்ணி ப்ராப்பராக கிராஸ் ஓவர் போட்டு பண்ணும்போது சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனுடைய ரிசல்ட்டு நான் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன் செப்பரேட்டாக. ஸோ இப்போ அதனுடைய சாம்பிள் பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு ட்ரெபிள் இருக்குது, கிளியராக இருக்குது. ஸோ கண்டினியூ அப்ளை பண்ணால் காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். ஸோ செப்பரேட்டாக ஃபேஸ்புக் பேஜில் அப்லோட் பண்ணுறேன், கேட்டு பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் தேவைப்படுறவங்க நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து இதேபோல் இன்னொரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.